மா தங்கச்சி. ஏன் இப்ப தங்கச்சின்னு கூப்பிடுறீங்க? யாரு உங்களை தங்கச்சி? நான் உங்களை தங்கச்சின்னு கூப்பிட சொன்னா? உன் வயசு என்ன? 20-22 இருக்குமா? ஆமா 22. எனக்கு 26 ஆகுது. அதுக்கு அப்ப நான் உங்களை அக்கா நான் கூப்பிட முடியும், தங்கச்சின்னு தானே கூப்பிட முடியும். அதான் அப்படி கூப்பிட்டேன். பரவாயில்ல, தங்கச்சின்னு கூப்பிடாதீங்க. ஓஹோ. மறுபடியும் சொல்றேன், தங்கச்சின்னு கூப்பிடாதீங்க. ஏன்? ஏங்க, நீங்க இது வரைக்கும் யாரையும் சைட் அடிச்சது இல்லையா? சரி, என் பேர் என்ன? அட்லீஸ்ட் நான் எங்க தங்கியிருக்கேன்னாச்சும் தெரியுமா? நீங்க சொல்லவே இல்லையே. என் பேரு தென்றல். உங்க ஃபிளாட்டுக்கு ஆப்போசிட் ஃபிளாட்ல தான் 8 months இருக்கேன். 8 மாசமாவா? நான் உங்களை பார்த்ததே இல்ல. எங்க தரையை பார்த்துட்டே போனா அப்பப்ப மேல நிமிர்ந்து பார்க்கணும். ஆமால. எனக்கு ஒரு டவுட். உங்க வீட்ல டிவியா அவ்வளோ சவுண்டா வச்சு பாக்குறீங்க? ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஐயோ சாரிங்க. டிவி சவுண்ட் வீட்ல இருக்கவங்களுக்கு தான் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. என்ன டிஸ்டர்ப் பண்றது நீங்க? நானா? ஐயோ சாரிங்க. புரியுதா? டிஸ்டர்ப்னா தொந்தரவு தானே. நான் உங்களை தொந்தரவு பண்ணிருக்கேன். அது இல்லைங்க, நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டீங்கன்னு சொல்றேன். நீங்க எத்தனை மணி தூங்குவீங்க? 10, 11. எங்க அம்மா 7 மணிக்கு சோறு போட்டுருவாங்க. நான் 8 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன். அப்புறம் எப்படி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியும்? அந்த டிஸ்டர்ப் வேற, இந்த டிஸ்டர்ப் வேறங்க. ஓ, ஆக்சுவலி ரொம்ப நாளாவே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன். பட் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. என் தங்கச்சி இதே தாங்க சொல்லுவா. அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்குங்க. அது இல்லைங்க, நீங்க ரொம்ப இன்னோசென்ட்டா, கியூட்டா, ஒரு குழந்தை மாதிரி இருக்கீங்க. என் தங்கச்சி இதே தாங்க சொல்லும். நான் ஒரு குழந்தை மாதிரியே நடந்துக்கிறேன்னு. நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுங்க. என் தங்கச்சி கூட ஏங்க, எப்ப பாரு தங்கச்சி தங்கச்சின்னு ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கல, விடுங்கங்க. நான் உங்களை லவ் பண்றேன். ஹலோ வசந்த். வசந்த். இல்லைங்க, நீங்க வேற ஏதோ சொல்லி என் காதுல தப்பா விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. இல்ல, உங்க காதுல கரெக்டா தான் வந்திருக்கு. நான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னேன். உண்மையாவா? ஆமா.